வணக்கம் இனிய நண்பர்களே. நான் இனிய நண்பா. அண்ட் இந்த இந்த காணொளியில் இனிய நண்பாங்கிற பேரில் நான் உங்களுக்கு நிறைய காணொளிகளை தரப்போகிறேன். இப்பொழுது முதலாவது காணொளியாக என்னுடைய இந்த காணொளியை பதிவேற்றம் செய்கிறேன். உங்களது முழு ஆதரவுக்கும் நான் இப்போதே நன்றி சொல்லிக்கொள்கிறேன். உங்களுக்கு இப்போ இந்த விஷயங்கள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருடனும் நீங்கள் பகிர்ந்து இந்த காணொளி தளத்துக்கு உங்களால் முடிந்த ஆதரவை தருவீர்கள் என்ற எதிர்பார்ப்போடு முதலாவதாக நான் இந்த காணொளி மூலம் எனது நண்பர்களுக்கு தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற காலகட்டம் நாம் 2021 மே மாதம் 3ஆம் தேதி இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இந்த காணொளி பதிவு செய்கிற நாளில் எனக்கு தெரிஞ்சு உலகம் முழுக்க நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கும் தெரிந்திருக்கும். கட்டாயம் எவ்வளோ செய்திகள் பார்ப்பீர்கள், எவ்வளவோ விஷயங்களை நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள் இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று. இப்பொழுது எனக்கு தெரிந்து ஒரு சில விஷயங்கள் நான் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அதாவது நண்பர்களே, நாங்கள் வாழ்க்கை என்றால் என்னென்று தேடிக்கொண்டிருக்கும் சந்தர்ப்பம் இது. இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எதை தேடி ஓடுகிறோம், எதை தொலைத்துவிட்டு ஓடுகிறோம், எதை நாங்கள் எங்களோடு வைத்து கொள்ளுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு முக்கியமான கேள்வி இங்கு வரும்போது, எங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், நாங்கள் அடுத்த நாள் அல்லது எமது எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயப்பாட்டுடன் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது எமது அடிப்படை தேவையான ஒரு விஷயம். அதாவது நாளைக்கு என்ன வேண்டும், அல்லது ஒரு வருடமோ 10 வருடம் கழிந்தோ எங்களுக்கோ எங்கள் சந்ததிகளுக்கோ என்ன தேவைங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை நோக்கி நாம் ஓடும்போது நம்மிடமிருந்து எதை தொலைக்கிறோம், நாங்கள் தேடி ஓடும் அந்த விஷயங்கள் கிடைக்கும் போது நம்ம கிட்ட என்ன இருக்கும், எதையெல்லாம் நாங்கள் தொலைச்சிருப்போம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு நிமிஷம் நின்று பார்க்கணும். முதல்ல எங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம், எங்கள்கிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை நாங்கள் முதல்ல மகிழ்ச்சியாக அந்த தருணத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு. அதாவது இன்றைக்கி நமக்கு நம்ம தட்டுக்குள்ள முன்னாடி சாப்பாடு இருக்கா, சாப்பாடு இல்லாமல் எதுவும் இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணீர் இருக்கா, மற்ற பானங்கள் எல்லாத்தையும் விட்டாலும் தண்ணீர் இருக்கா, நல்ல சுத்தமான நீர் இருக்கிறதா, இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது நாங்கள் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற நிறைய விஷயங்களை நல்லபடியாக பயன்படுத்துபவர்களும் இருக்கிறோம். அதையே நாம் உதாசீனம் செய்து அதுக்குரிய மரியாதையை நாங்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்க நிறைய மக்களும் இருக்கிறோம். ஆகவே இதன் போது நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எப்படின்னு சொன்னால், முதல்ல நாங்கள் இப்போ இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே எங்களுக்கு என்னென்ன கிடைத்திருக்கிறது, இந்த இயற்கை நமக்கு வரமாக கொடுத்திருக்கிற நிறைய விஷயங்கள், அதை நாங்கள் எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா எங்களுக்கு வெளியே நிறைய மரங்கள் இருக்கிறது. அந்த மரங்கள் மூலம் நமக்கு நல்ல சுத்தமான சுவாச காற்று கிடைக்கிறது. பிராணவாயு என்று சொல்வார்கள். அந்த பிராணவாயுவை நாம் சுவாசிக்கக்கூடிய ஒரு இயற்கை கொடை நம்மிடம் இருக்கிறது. முதல் அதுக்கு நாம் இந்த இயற்கைக்கு தலை வணங்கி நன்றி சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே நேரம் அந்த இயற்கையை நாம் எவ்வளத்துக்கு பாதுகாக்கிறோம், எவ்வளத்துக்கு பாதுகாக்குகிறோம், இந்த 2 விஷயங்களையும் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு கட்டாய காலகட்டம் இப்பொழுது. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், இயற்கை பேரிடர்கள், இயற்கை அழிவுகளும் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது எமது சந்ததிகளுக்கு, எமது எதிர்காலத்துக்கு நாங்கள் எதை விட்டு செல்ல போகிறோம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு மரங்கள், செடிகள், கொடிகள் மிக மிக முக்கியமான விஷயம் ஒன்று. நமது அன்றாட வாழ்க்கைக்கும் சரி, எதிர்கால வாழ்க்கைக்கும் சரி, நமது சந்ததிகளுக்கும் சரி, நாங்கள் விட்டு செல்லக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை.
அந்த பழுதுபடாத இயற்கையை நாங்கள் பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயப்பாடு எமது அடிப்படை கடமையாகிறது. இப்போ நாங்கள் போய் ஒரு மரத்தை வெட்டலாம். அந்த மரத்தை வெட்டினா எங்களுக்கு எவ்வளோ பயன்பாடு இருக்கலாம். ஆனால் அந்த மரத்தை வெட்டுவதா, மரத்தில் இருக்கும் கிளைகளை வெட்டுவதா என்று நீங்கள் ஒரு நிமிடம் நின்று நிதானிக்க வேண்டும். ஒரு மரத்தை வெட்டி போட்டுட்டோம் நீங்கள் நிறைய பயன் எடுக்கலாம்னு நினைக்கிறப்போ, மரக்கிளைகளை வெட்டினால் அந்த மரம் உயிருடன் இருந்து மீண்டும் மீண்டும் நிறைய கிளைகளை நமக்கு தரும். அது ஒரு விஷயம். இப்போ விறகு கூட தேவை என்று சொன்னால் ஒரு மரத்தை முழுமையாக வெட்டாது கிளைகளை வெட்டி காய வைத்து நீங்கள் பாவிக்கக்கூடியது ஒரு மரத்தின் எத்தனையோ வருட ஒரு வளர்ச்சியை நாங்கள் அடியோடு அழிக்காமல் வைத்திருப்பது ஒரு முக்கியமான விஷயம். அதே நேரம் நமது வீடு எல்லாத்தையும் சுற்றி முன்னாடி நாங்கள் மரங்கள் வைத்திருப்போம். இப்போ சிமெண்ட் அல்லது ஏதாவது ஒரு மெட்டீரியல் வைத்து நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த இயற்கையோடு சேர்ந்து நம் பழங்குடியினர் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை இன்று வரைக்கும் விட்டு சென்றுள்ளது. அது ஏன் என்று சொன்னால் அவர்கள் இயற்கையை பாதுகாத்து வணங்கி வாழ்ந்தார்கள். ஸோ அந்த ஒரு இயற்கைக்கு நாங்கள் முதல்ல முக்கியம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகள் சுத்தமாக பேணப்பட வேண்டும். நம்ம எவ்வளவு நீர் பாவனையை குறைக்க முடியுமோ, அதாவது ஒரு குடிப்பதற்கு குளிப்பதற்கு என்று 2 முக்கிய விடயங்கள் வரும்போது, குடிப்பது நிறைய தண்ணீர் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், குளிப்பதற்கு நிறைய எடுத்துக்குவோம். அதனால் குளிக்கிறப்போ நாங்கள் குளிக்கிற நீர் ஒரு பயிருக்கு போகிறதா, ஏதாவது ஒரு மரத்துக்கு போகிறதா, இல்லை அது வீணாக போகிறதா என்பதை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அதை ஒரு செடி அல்லது கொடியோ ஏதாவது ஒரு உயிரினம் வளர்வதற்கு அந்த நீரை பயன்படுத்துவது ஒரு அடிப்படை முதல் கடமையாக நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதே நேரம் நமது சந்ததியினர், அதாவது இளைய சமுதாயத்தினருக்கு நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு அன்பான விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் வாழும் ஒரு கிராமமோ ஒரு தெருவோ ஒரு நகரமோ அதை எவ்வாறு நாம் இயற்கை வளத்தோடு பேண முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து அந்த இயற்கை வளத்துக்கு உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி வாழ ஆரம்பித்தோம் என்று சொன்னால் இயற்கை முதலாக எங்களை வாழ்த்த ஆரம்பிக்கும். அதனால் முதல் உங்கள் வீடாகட்டும், வேலைத்தலமாகட்டும், நீங்கள் இருக்கும் ஒரு தெரு, வசிக்கும் தெரு அல்லது ஒரு கிராமமோ ஒரு நகரமோ, உங்களால் முடிந்தால் ஒரு செடியாவது நீங்கள் தயவு செய்து நட்டு உருவாக்குங்கள். அது மரமாக இருக்கலாம், பூச்செடியாக இருக்கலாம், அல்லது ஒரு பூங்கொடியாக இருக்கலாம், காய்கறி வகைகள் கொண்ட ஏதாவது ஒரு செடியாக இருக்கலாம். உங்களாலே நீங்கள் இருக்கும் இடத்தில் முடிந்தபட்சம் சின்ன ஒரு சாடி வைத்தாவது ஏதாவது ஒன்றை முதலாவது உருவாக்க எங்களால் முடிந்த ஒரு முயற்சியை நாங்கள் முதலாவதாக எடுக்க வேண்டும். அதன் பிறகு நண்பர்களே, இந்த காணொளி மூலம் நாம் என்னென்ன கொண்டு வர வேண்டும், என்னென்ன காணொளிகளை நீங்கள் விரும்பி எதிர்பார்ப்பீர்கள் என்ற உங்கள் கருத்துக்கள் மிக முக்கியமாக இங்கு வரவேற்கப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் இந்த காணொளியை காண்பதற்கு நீங்கள் கொடுத்த நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கள் இந்த காணொளியை பரப்புவதற்கு கிடைக்கும் உங்கள் ஆதரவு மிக மிக அன்புடனும் நன்றியுடனும் வரவேற்கப்படுகிறது. நன்றி நண்பர்களே. நாங்கள் அடுத்த காணொளியில் சந்திப்போம். மிக்க நன்றி. வணக்கம்.